எங்கே கிளம்பிட்டோன்னா படத்துக்கு தான் படம் பார்க்க போகிறோம். ஸோ நீங்களும் எங்கள் கூட அப்படியே வாங்க. எங்கெல்லாம் போகிறோம் இன்றைக்கி vlog அதை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்குறோம். அப்படியே வெளியில் பாருங்கள் எவ்வளோ வியூஸு. நல்ல வெயில் அடிக்குது, பயங்கரமான வெயில். இதுதான் டவுன். நல்ல கூட்டமாக இருக்குது பாருங்கள், நல்லா ரஷ்ஷாக இருக்குது இன்னைக்கு. நாங்கள் பஸ்ஸில் அப்படியே போயிட்டுருக்கோம். போயிட்டு அங்கேருந்து இன்னொரு பஸ் எடுக்கிறோம். எல்லாம் பார்க்கில் உட்காந்து ரிலாக்ஸாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் பஸ் ஸ்டாப். இங்கதான் இறங்க போறோம். பஸ் ஸ்டாப் வந்துச்சு. பஸ் ஸ்டாப் வந்துச்சு, நாங்க இறங்க போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்க எங்க வீட்ல இருந்து வர பஸ் ஸ்டாப்பு. இதுதான் பஸ் டிப்போ. எல்லாருமே பாருங்க எவ்வளவு கூட்டமா இருக்கு. இது வேற வேற இடத்துக்கு போறதுக்கு வேற ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னு போவாங்க. வாங்க அப்படியே போய் வியூஸ் பாருங்க. குளிர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப குளிராலாம் இல்லை, நார்மல் குளிர்னால தான் சும்மா நார்மல் ஜம்பர் போட்டிருக்கேன். நல்லா இருக்கு வெதர் இன்னைக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டவுனுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்குறோம் தேட்டருக்கு. பாருங்கள் எவ்வளோ சனமாக இருக்காங்கன்னு பாருங்கள். நல்ல கூட்டமாக இருக்குது. எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க. வெளிங்கெல்லாம் பாருங்கள், வெளியில் உட்காந்துட்டு தண்ணி அடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிட்டு அழகாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். லிஃப்ட்டுக்குள்ளே இருந்து இனி சினிமா தேட்டருக்குள்ளே போக போகிறோம். லிஃப்ட்டுக்கு வெளியால் வந்தால் காஃபி ஷாப்லாம் இருக்குது. வாங்க அப்படியே போவோம். கடைங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு உடுப்பு கடை. இது வந்து உள்ளுக்குள்ள வியூஸ். உள்ளுக்குள்ள நிறைய ஷாப்பிங்லாம் இருக்கு, கடைங்க எல்லாம் இருக்கு. வேர்ல்டுக்கு வந்துட்டோம். இது வந்து வெளியில இருக்கிற வியூஸ் பாருங்க. இனிதான் நாங்க ரோடு கிராஸ் பண்ணி சினிமாக்குள்ள போறோம். போய் டிக்கெட் எடுக்க போறோம். டிக்கெட் எடுக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். டிக்கெட் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் விஜய் படத்துக்கு தான் போகிறோம். பீஸ்ட் படத்துக்கு தான் போகிறோம். டிக்கெட் எடுத்தாச்சு. உள்ளுக்குள்ள போய் உங்களுக்கு காட்டுறேன். கூட்டமாக இருக்கா? இன்னும் இதுவரை யாருமே வரல. பெருசாக கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. உள்ளுக்குள்ளே போய் உங்களுக்கு சின்ன கிளிப்பிங் எடுத்து காட்டுறேன். சினிமா தேட்டருக்குள்ளே சாக்லேட்ஸ்லாம் வெளியில் வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லா ஃப்ளேவர்லேயுமே இருக்குது சாக்லேட்டு.
வாட்டர் மெலோன்ல இருக்கு, சாக்லேட் இதில் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், கேண்டி இங்கே பாருங்க. பார்க்கவே எல்லாம் சாப்பிடும் போல இருக்கு. இங்க பாருங்க பல்லு மாதிரி கூட இருக்கு பாருங்க, டீத் மாதிரி. பனானா ஸ்வீட், ஸ்ட்ராபெரிஸ் நல்லா இருக்கு. சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதில் சானிடைசரும் வச்சிருக்காங்க. சாக்லேட் எடுத்து செல்ஃபில் எடுத்துட்டு அதில் கவர் வச்சிருக்காங்க. நம்ம செல்ஃபில் எடுத்துட்டு நம்ம போய் அங்கே கொடுத்துட்டு பே பண்ணணும். சானிடைசரும் வச்சிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கு. எல்லா ஃப்ளேவர் சாக்லேட்டும் இருக்கு. எல்லாத்தையும் அள்ளிட்டு அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு எனக்கு. இங்கால பக்கத்துலயே ஐஸ்கிரீம் கடையும் இருக்கு. கோன் ஐஸ்கிரீம் எல்லா ஃப்ளேவரையும் இருக்கு. சாக்லேட் ஐஸ்கிரீம், ஸ்ட்ராபெரி, வெண்ணிலா ஐஸ்கிரீம், எல்லா ஐஸ்கிரீம்ஸுமே இருக்கு ஃப்ளேவர்ல. மேலேயும் இருக்கு பாருங்க. ஸ்கூப்ஸ் கூட வச்சிருக்காங்க. ஸ்கூப்ஸ், கிளாசிக் ப்ரௌனி, ஸ்கூப்பி எல்லா ஃப்ளேவர்லுமே இருக்கு. சுகர் கோன், சூஸ் மினி ஸ்கூப்ஸ் ஆஃப் ஃபேவரட் ஃப்ளேவர்ஸ். நம்ம வாங்கி ஒன்று குடிக்கணும். இப்போ குடிக்க மாட்டேன். தேட்டருக்குள்ள போயிட்டு சினிமா பார்த்துட்டு பிரேக் டைம்ல வாங்கி ஐஸ்கிரீம் குடிப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் தான் முதல் ஆளாக வந்திருக்கோம். பெருசாக தேட்டரில் ஆட்கள் இல்லை, குவைட்டாக இருக்கு பாருங்க. நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். விஜய் படத்துக்கு, பீஸ்ட் படத்துக்கு தான் வந்திருக்கோம். படம் பார்த்துட்டு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். நாங்கள் தான் முதல் ஆளாக வந்திருக்கோம். இனிமே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பெருசாக இன்னைக்கு கூட்டம் இல்லை போல. ஏன்னா ஒரு 7 நாள் 1 வீக் இந்த படம் ஓடிட்டு இருக்கு. நாளைக்கு நாளன்னைக்கு தான் கடைசி டேட்டு. பாருங்க, ஒரு சீட்ல ஒருத்தர் கூட இல்லை. எங்க ஃபேமிலி மட்டும்தான் இருக்கோம். பாப்கார்ன் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, டயட் கோக்கு, இங்க ஒரு கோக், இங்க ஒரு கோக்கு. அப்புறம் இது வந்து ஹஸ்பண்ட் வாங்கியிருக்காங்க. என்னன்னு சொல்லுவாரு. இது என்னன்னு சொல்லுங்கப்பா. ஹஸ்பண்டுக்கு இது வந்து ஹஸ்பண்டுக்கு. எனக்கு வந்து பாப்கார்ன் பிடிக்கும். ஸோ டயட் கோக்கு வாங்கியிருக்கோம். நீங்களும் இந்த படம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. பீஸ்ட் படம், விஜய் படம், யார் யார் விஜய் ரசிகர்னு கமெண்ட்ல மறக்காம தெரிவிங்க. படம் ஆரம்பிச்சினோடனே உங்களுக்கு கிளிப் எடுத்து காட்டுறேன். ஆரம்பிக்கல ஒரு ஆள் இங்க பாருங்க என்ன செய்து கொண்டு வந்த வேலையை பாருங்க. சாப்பாடு ரொம்ப முக்கியம். அப்ப பசிக்குமல்ல, சாப்பாடு தானே முக்கியம். ஆரம்பிக்க ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துட்டு வெளியில வந்துட்டோம். பீஸ்ட் படத்துக்கு தான் போனோம், விஜய் படத்துக்கு. படம் அவ்வளோ சொல்ற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு ஓகே. ஆனா ஒரு மாலை காட்டி கடைசி வரையும் அந்த மாலோடயே முடிச்சிட்டாங்க. அதான் கதை. போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும் படம் எப்படி. நல்லா இருக்கா நல்லா இல்லையே நான் சொல்ல மாட்டேன். ஆனா அந்த மால்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டு மால்லேயே முடிச்சிட்டாங்க. ஆனா படம் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் படம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சினிமா என்ஜாய் பண்ணிட்டோம். இதோட முடிக்கிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.